ஹாய், நீங்கள் நம்ம கையில் இருக்கிற ஐஃபோன் 7 ப்ளஸ். ஆக்சுவலாக இஷ்யூ என்னன்னா, கஸ்டமர் வந்து சார்ஜ் நிற்கலன்னு பேட்டரி மாற்றிருக்காங்க. ஆனால் பேட்டரி மாற்றினதுக்கப்புறமும் மொபைல் வந்து சார்ஜ் நிற்கல. நம்ம என்ன செக் பண்ணி பார்த்ததுல மொபைல் வந்து ஷார்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷனில் பெருமதியான மொபைல் வந்து ஆன் ஆகாது. ஆனால் இந்த மொபைல் என்னன்னா ஷார்ட்டில் இருந்தாலும் மொபைல் ஆன் ஆகி நார்மலாக யூஸ் ஆகுது. மொபைல் ஆன் ஆகி ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம எத்தனை பேட்டரி மாற்றினாலும் மொபைல் வந்து சார்ஜ் நிற்காது. அதனால இதில் எங்கேயோ லீக்கேஜ் இருக்குது. அந்த லீக்கேஜை வந்து நம்ம இப்போ சரி பண்ணி இந்த மொபைலை ரெடி பண்ணுவோம். இப்போ இந்த மொபைல் வந்து நம்ம தெர்மல் கேமராவில் வச்சு செக் பண்ணி பார்க்கல கரெக்டாக பர்டிகுலராக அந்த ஒரு ஐசி தான் வந்து ஷார்ட்ல இருக்குது, ஹையாக ஹீட் ஆகுது. இப்போ நியூ ஒன் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இந்த ஐசி சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம டிசி மிஷினில் வச்சு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ எந்த ஒரு ஆட்டோ கன்சூமும் இல்லை. இப்போ இதில் வந்து பேட்டரி வந்து அன்வான்டாக வந்து ட்ரை ஆகாது. ஃபைனலாக இந்த மொபைல் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம்.